ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிங் ஸ்டால் வெல்கம் டு மை சேனல். நம்ம இந்த கீபோர்டை பற்றி இந்த வீடியோவில் ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிளேயர்னு கொடுத்துருக்காங்க ஒரு பட்டன். இப்போது நீங்கள் மிடி இல்லது ஆடியோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி சொன்னீங்கன்னா பிளேயர் கொடுத்து நீங்கள் அதை கேட்டுக்கலாம். அப்புறம் ரெக்கார்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் மிடி கொடுத்துருக்காங்க, ஆடியோ கொடுத்துருக்காங்க, அப்புறம் மல்டி ரெக்கார்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு மிடிக்குள்ளே போகிறேன். ரெக்கார்டிங்னு பிளிங்க் ஆகிட்டுருக்கு, அதை நம்ம டச் பண்ணால் ரெக்கார்ட் ஆகாது. பிளேயர் பாஸ் கொடுத்தா தான் ரெக்கார்ட் ஆகும். அப்புறம் ஸ்டாப் கொடுத்துட்டா ரெக்கார்ட் ஸ்டாப் ஆகிடும். ஓகே, அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க, ஸ்டைல் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டைல் பாப்பு, அப்புறம் ராக் அண்ட் ரெட்ரோ பாப்பு, அப்புறம் டான்ஸு, அப்புறம் R&B ஓல்டிஸ், ஜாஸ், ஈஸி லிஸ்டனிங், கண்ட்ரி பால்ரூம், அப்புறம் மூவி அண்டு ஷோ, அப்புறம் என்டர்டெய்னர், அப்புறம் லாஸ்ட்டாக லாட்டின் அண்ட் வேர்ல்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்பான்ஷன் யூஸரும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பான்ஷன் யூஸர்னால் இப்போது நீங்கள் ஏதாவது ரிதம் யார்கிட்ட வாங்கி நீங்கள் எக்ஸ்பான்ஷன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, காப்பி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ரிதம்ஸ் தான் எக்ஸ்பான்ஷன் யூஸரில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் பேஜ் 8 வரைக்கும் நிறைய அந்த ரிதம்ஸ் எல்லாம் நான் காப்பி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசைன் கொடுத்துருக்காங்க. அசைன் லைவ் கண்ட்ரோல் ரெண்டுக்குமே இது அந்த பட்டன். அப்புறம் அசைன் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்லேயே அசைனை இது பண்ணிக்கலாம், இல்லைனா நாப்லேயும் நம்ம இது பண்ணிக்கலாம். அப்புறம் டிரான்ஸ்போஸ் கொடுத்துருக்காங்க. அதோட பிச் தான் மாறிட்டுருக்கும். ஓகே, அப்புறம் டெம்போ உங்களுக்கு தெரியும், ஒரு ரிதமோட ஸ்பீடு இருந்தாலும் எந்த மேலே கவுண்டிங் போய்ட்டுருக்கிறதுல எந்த இதில் இருந்தாலும் அதே இதுக்கே வந்துடும், அதே கவுண்டிங்கே ஃபஸ்ட் கவுண்டிங்கே வந்துடும். அப்புறம் மிக்சரில் பேனலில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பேனலில் ஸ்டைல் இருக்குது, அப்புறம் ரைட் 1, ரைட் 2, ரைட் 3, மிடி, ஆடியோ, மல்டிபேடும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டைலுன்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க செக்ஷன். அதில் ஸ்டைலில் எந்தெந்த இதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் மல்டிபேட் உங்களுக்கு கீபோர்டோட ரைட் சைடில் இருக்கும். அது ஒர்க் ஆகலை. நான் ஏன்னா இந்த மிக்சரில் 1 ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சாங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாஸ்டர்னு ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. மாஸ்டரில் இப்போது உங்களுக்கு கீபோர்டில் அவுட்புட்டு நான் எப்போவுமே ஒரு 62 வச்சுருப்பேன். ஏன்னா 62 வைக்கிறது தான் ஒரு சேஃப்டி. அதோடு கூட வச்சிங்கன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அப்புறம் ஈக்யூன்னு ஒரு செக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கார்ட் லூப்பர் நம்ம கிறிஸ்டின் சாங்ஸ் இல்லது தமிழ் சாங்ஸுக்கெல்லாம் கார்ட் லூப்பர் அவ்வளோ தேவைப்படலை. ஓகே, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கீபோர்டோட லெஃப்ட் சைடில் ஜாய்ஸ்டிக்குன்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அது இப்போ நான் ஜாய்ஸ்டிக்னா இப்போ நான் ஸ்கை பார்ப்பேன். அது ஒர்க் ஆகும். ஸ்டேஜ் லீட் கிட்டார் அந்த இது வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த இதுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தேன்னா அப்படி வரும், அந்த கிட்டாரோட ஒரு இது வரும். அப்புறம் ஏசிஎம்பி அக்காம் பட்டன். அப்புறம் நான் இப்போ அக்காம்பில் நான் ஒரு ஃபுல் கீபோர்டுன்னு ஒரு செக்ஷன் வச்சுருக்கேன். அப்புறம் ஓடிஎஸ் லிங்க், ஆட்டோ ஃபில்லின்னு கொடுத்துருக்காங்க. பண்ணிங்கன்னா அது ஒரு 1 பாரோ கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா மெயின் வேரியேஷன் இப்போது ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே, அப்புறம் வந்து சிங் ஸ்டாப் அப்படின்னா நான் வந்து அது இப்போ ஒர்க் ஆகாது, ஏன்னா நான் ஃபுல் கீபோர்டு வச்சுருக்கனால அது ஒர்க் ஆகாது. அப்புறம் வந்து டைரக்ட் ஆக்சஸர் கொடுத்து நீங்கள் கம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் நம்ம மாற்றிக்கலாம். சிங்கிள் ஃபிங்கர், மல்டி ஃபிங்கர், ஃபிங்கர் ஹெட்டு அந்த மாதிரி இது இருக்கும். நான் ஃபுல் கீபோர்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சிங் ஸ்டார்ட் அப்படின்னா இப்போ நீங்கள் சிங் ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இங்கே கீஸில் நீங்கள் ஏதாவது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, அப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பேங்க் கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பேங்க்னால் நீங்கள் ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் மைனஸோ ப்ளஸ்ஸோ கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஓகே, அப்புறம் வந்து அந்த பேஜுக்குள்ளே போகிறதுக்கு மைனஸை லாங் ப்ரெஸ் பண்ணி ப்ளஸ்ஸை ஒரு ப்ரெஸ் பண்ணால் அது பாட்டுக்கு அந்த பேஜுக்குள்ளே போயிடும். இன்னொன்று ஒரு ஷார்ட்கட் இருக்கும். மெயின் பேஜிலேருந்து அந்த சைடில் இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போயிடும். நான் வந்து பேஜ் 2 வரைக்கும் நிறைய இது வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரீஸ் பார்த்திங்கன்னா இப்போ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட இப்போ ஸ்டைலு, இப்போ டெம்போ அந்த மாதிரிலாம் ஃப்ரீஸ் பண்ணிக்கோ, அது போட்டுக்கணும். இப்போ நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா மெமரி பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பேங்கில் ஏதாவது செட் பண்ணும்போது மெமரியை லாங் ப்ரெஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கு எது செட் பண்ணணுமோ அது கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து டெம்போ, லைன் அவுட்டு, டிரான்ஸ்போஸ், லைவ் கண்ட்ரோல், ஸ்டைலு அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இது பண்ணும்போது அதுலேயே எல்லாமே அதே பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஃபஸ்ட் நம்ம நீங்கள் செலக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் வந்து நான் ஸ்ட்ரிங்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பியானோவும் எலக்ட்ரிக் நியூ அட்மாஸ்பியர் பிராஸ் வச்சுருக்கேன். ஃபைலில் பார்த்திங்கன்னா இது கிட்டார், எலக்ட்ரிக் கிட்டார் வச்சுருக்கேன். அப்புறம் 7ல் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு இது தான், பியானோ தான். அப்புறம் 8ல் பார்த்திங்கன்னா ஃப்ளூட் வச்சுருக்கேன். ஃப்ளூட் வச்சுருக்கேன். ஓகே, அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொல்ல மறந்துட்டேன், டைரக்ட் ஆக்சஸர்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து மெனுக்குள்ளே போய் தேடி அந்த பேஜுக்குள்ளே போகிறதுக்கு டைரக்ட் ஆக்சஸரை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ டிரான்ஸ்போஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதோட செட்டிங்குள்ளே போயிடும். இப்போது டைரக்ட் ஆக்சஸரை இது பண்ணி டெம்போ பண்ணிங்கன்னா டெம்போ செட்டிங்குள்ளே டைரெக்டாகவே போயிடும். மெயின் பேஜ்லேருந்து டைரெக்டாக அந்த பேஜுக்குள்ளே போயிடுறது. ஓகே, அப்புறம் வந்து அசைனபிள் கொடுத்துருக்காங்க. நான் ஏல வந்து ஹால் ஃபேடின் அவுட்டு பியில் அது அப்படி மெதுவாக ஃபேட் ஆகி வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா சியில் மெட்ரோனம், இதில் வந்து அந்த ரிலிக்ஸ் அது. அப்புறம் வந்து ஈயில் பார்த்திங்கன்னா நியூ சாங் அந்த ஏதாவது நம்ம எழுதி வைக்கலாம். அப்புறம் வந்து எஃப்பில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷனோட செட்டிங்ஸ். அப்புறம் வந்து மெனு கொடுத்துருக்காங்க. மெனு பார்த்திங்கன்னா இப்போ மெனுக்குள்ளே நீங்கள் போய்ட்டிங்கன்னா மெனு 1, மெனு 2லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ மெனு 1ல் இவ்வளோ செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. மெனு 2ல் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. யூட்டிலிட்டி, மிடி, எக்ஸ்பென்ஷன், டிரான்ஸ்போஸ், கீபோர்டு அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ வந்து ப்ளேலிஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிடி நீங்கள் ஏதாவது பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு ப்ளேலிஸ்ட்டு. அப்புறம் மைக் செட்டிங், வோக்கல் ஹார்மோனினா இப்போ நீங்கள் இந்த கீபோர்டில் மைக் செட்டிங் பேக்கில் நீங்கள் பண்ணுறது இருக்கும். இப்போ நான் டாக் கொடுத்துட்டேன்னா நான் இப்போ மைக் கனெக்ட் பண்ணல, அதனால் உங்களுக்கு தெரியாது. டாக் கொடுத்தேன்னா அப்படி வரும். அப்புறம் வந்து வோக்கல் கொடுத்தேன்னா கொஞ்சம் கூட அந்த இது எஃபெக்ட் கொஞ்சம் கூட வரும்.
அப்புறம் வந்து என்டர் வந்து நம்ம Yamaha PSR 600 யூஸ் ஆகும். 920 யூஸ் ஆகாது அவ்வளோவா. ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டைலில் கொடுத்த மாதிரி தான் வாய்ஸும் கொடுத்துருக்காங்க. வாய்ஸையும் ஒரு செக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா பியானோ, எலக்ட்ரிக் பியானோ, அப்புறம் ஆர்கான், அக்கார்டியன்ஸ், அப்புறம் ஸ்ட்ரிங்ஸு, ப்ராஸு, உட்விங்கு, அப்புறம் கிட்டாரு, எலக்ட்ரிக் கிட்டாரு, பேஸு, கொயர் அண்ட் பேடு, சின்த்து, பெர்க்கு அண்டு ட்ரம்ஸ். அப்புறம் வந்து இதுலேயும் அதே மாதிரி தான் எக்ஸ்பேன்ஷன் யூஸர். அப்புறம் வந்து நான் இதில் வாய்ஸில் எதுவுமே பண்ணி வைக்கலை. ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா பாட் செலக்ட் ஹார்மனி அண்ட் ஆர்பிஜிஓ கொடுத்துருக்காங்க. அப்புறம் சஸ்டெயின் வந்து மோஸ்ட்லி எப்போவுமே பியானோவுக்கு தான் எப்போவுமே இதாகும். ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா பாட் செலக்ட். இப்போ வந்து லெஃப்ட்டுக்கு நீங்கள் எதாவது வாய்ஸ் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து ரைட் 1, ரைட் 2, ரைட் 3 கொடுத்துருக்காங்க. ஓகே. அப்புறம் வந்து ரைட் 1, ரைட் 3 கொடுத்துருக்காங்க. இது 3மே கொடுத்துருக்காங்க. ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் பண்ணிட்டேன்னா இங்கே ஸ்டேஜ் லீட் கிட்டார்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஒரு வாய்ஸு சின்த் மாதிரி நல்லாவே இருக்குது இது. ஓகே. சொல்லியிருக்கேன். மல்டிபேட் வந்து இப்போது நான் ஃபஸ்ட்டு ஒன்று ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதுக்கப்புறம் மல்டிபேட் 1ல் அப்புறம் 4ல் எப்படி இருக்குது. ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா மல்டிபேடோட அதுக்கு ஸ்டாப் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டாப் ஆயிடும். அப்புறம் அந்த பேஜுக்கு போகிறதுக்கு சைடில் மல்டிபேடோட இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். நான் மோஸ்ட்லி வந்து மல்டிபேடில் எது வைப்பேன்னா இப்போது ட்ரம் செக்ஷனுக்குள்ளே போய் பேஜ் 3ல் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டில் இருக்க இது ஆப்ஷன் தான் நான் எப்போவுமே வைப்பேன். அது ஏன்னா அது வந்து நல்லாயிருக்கும். இந்த ஒர்க்ஷிப் டைம்லலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான். அப்புறம் வந்து அப்பர் ஆக்டிவ் கொடுத்துருக்காங்க. அப்பர் ஆக்டிவ்னால் இப்போ நீங்கள் வந்து ஆக்டிவ் கொஞ்சம் குறைச்சி வாசிக்கிறீங்கன்னா அப்பர் ஆக்டிவ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட மேலே இருக்க ஆக்டிவ் வாசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் அப்பர் ஆக்டிவ் கொடுத்துட்டே இருக்கேன். அதுவும் ஆக்டிவ் மாறி நம்ம இங்கேயே தான் வாசிக்கிறோம். ஆனால் அது ஆக்டிவ் மாற்றிடுது. தானாகவே ஆக்டிவ் மாற்றிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலேயும் இந்த கீபோர்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் உண்டு. நீங்கள் அதில் உள்ள மெனுவில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நிறையவே இருக்கும். நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்காக நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.